கோயம்புத்தூரில் இருக்கிற ஈசா யோகா சென்டரில் ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணிங்கன்னா இயற்கையோடு நம்முடைய தினசரி வாழ்க்கையை எப்படி வாழலாம்னு கற்றுக்கலாம். ஆன்மீகத்தை விரும்புகிறவங்க ஈசா யோகா சென்டருக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறத விட இயற்கையை நேசிக்கிற அனைவரும் கண்டிப்பாக போகக்கூடிய இடம் என்று சொல்லலாம். அங்கே இருக்கிற இயற்கையான சூழ்நிலையையும் தினசரி கொடுக்குற இயற்கையான உணவுகளையும் எடுத்துக்கொள்ளும் போது அது நமது உடலையும் மனதையும் தெளிவுபடுத்தி நம்முடைய அன்றாட வாழ்க்கையை ரீசெட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல தருணமாக அமையும். வெளிமாநிலத்தில் இருந்து வரும் மக்கள் மற்றும் வெளிநாட்டில் இருந்து வரும் மக்கள் இங்கு வந்து தங்கும்போது ஒரு புதுவிதமான அனுபவத்தை உணர்வதாக சொல்கிறார்கள். ஈசா யோகாவில் எப்படி ஸ்டே பண்ணுறது, எந்த நேரத்தில் எங்கே போகணும், அங்கே தினந்தோறும் இயற்கையான முறையில் தயார் செய்து கொடுக்குற அன்னதான சாப்பாட்டில் அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் மற்றும் ஷெடியூலை அடுத்த வீடியோவில் பார்க்குறதுக்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.